ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் தயா. இது உங்கள் தயா தமிழ் கேமர் சேனல். இந்த சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லோரும் கிளாஸ் ஸ்குவாடில் பெர்முடா போடுவாங்க, கிளாஸ் 4 ரேங்க்லேயும் பெர்முடா போடுவாங்க. கிளாஸ் 4 கலங்காடியில் விளாண்ட கேம் பிளேவை தொடர்ந்து போட போகிறது நம்ம சேனலில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரிபிள் 9 சோதனைகளாக போயிடுச்சு, அந்த வீடியோ போட்டிருப்பேன், மறக்காமல் பார்த்துருங்க. ஓகே, இதே மாதிரி தான் இன்ட்ரோவும் கொடுத்துருக்கேன். கடைசியில் அது ட்ரிபிள் 9 சோதனையாகி போயிருக்கோம். சரி, ஆப்போசிட் கொஞ்சம் வெயிட் இருந்தேன். நினைக்கிறேன் இப்போ நாக் பண்ணிட்டானுங்க. நம்ம வருவோம் நாக் பண்ணது தான் அவனுங்க பண்ண பெரிய ஊக்காங்க, பெரிய பிளேயர் இருக்காங்க போல். நமக்கு கவர் எடுக்க கூட இடம் இல்லைன்ட்டு வந்தால் மேலே ஒரு இப்படி வளைச்சி வந்தால் நான் என்ன தான் பண்ணுவேன். ஹெட்ஷாட் அடிக்கும் கூட ஓட்டானே. செம்மையாக பயக்கிறேன் பயவில். அதை எங்கே ஒன்றுன்னு தெரில, ஆட்டிருந்தானா முடிச்சிருக்கலாம், செதறிட்டான். செத்துருவோம் போல். இப்போ ஒன்று சொல்லிக்கிறேன், இப்போல்லாம் நீங்கள் சேவ் ஜோனில் மாறினீங்கன்னா உங்களுக்கு 50-50 லைஃப் குறையுது. ஸோ நம்ம அடிக்குங்காட்டி நம்ம டீம்மேட் அடிச்சிட்டோம், பட் டேமேஜ் நம்ம கொடுத்துருப்போம். அதுக்காகவே நம்ம ப்ரௌட் பண்ணிடணும். ஓகே, இந்தாட்டிக்கு M60 வாங்கியாச்சு. தம்பி பயபில் வந்து அதிகம் பார்க்கணும். இல்லை வாங்கியிருக்கானே இந்த லூட் பயதான். ஒரு கில்லாக நம்ம அடிச்சிருக்கணும். சரி, இந்த மேட்ச் பார்த்துக்கலான்ட்டு நானும் தைரியத்தை வளர்த்துக்கிட்டு கண்ணுக்கு புல்லட்டை போட்டுக்கிட்டு ஃபுல் புல்லட்டோட G18 போட்டு போனா பார்த்தீங்களா, ட்ரிபிள் 9 சோதனை திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ட்ரிபிள் 9 சோதனை ஹெட்ஷாட்டில் ட்ரிபிள் 9 சோதனைகள் திரும்ப வருமா இந்த மேட்சுக்கும் என்பது தெரியவில்லை. ஓகே, நான் உங்களுக்கு தயா தமிழ் கேமர் ஒரு பேர் வெற்றிகரமாக போட்டாச்சு. எங்கே இருக்கேன்னு தெரியல, அதனால் சுட்டு காமிச்சாச்சு. யாரையும் காணோம், எங்கே இருக்கிறானுங்கன்னு தெரியல. ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு போனான்ல, ஒருவேளை அவன் மட்டும் இன்னும் மிச்சம் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் அரை மணி நேரமாக கிளிக் பண்ணுறேன், அவனை காணோம். அதை எடுக்கவே முடியல. சரி, மேலே போய் பார்க்கலான்னு மேலே போனேன். நானும் தொலைவு என்று தொலைவினேன். சேஜன் வந்து விட்டேன். கடைசியில் பார்த்தா தான் தெரிஞ்சுதான் அவன் நம்ம இடத்துக்கு போயிருக்கான். நம்மளால் போனவங்க போட்டு விட்டாங்க. சரி, லூட் பொறுக்குன்ட்டு பொறுக்குனா இவன்ட்டு ஒன்றுமே M60 தான் இருந்துருக்கு. சரி, MP40 வந்துருச்சு. MP40 வாங்குவோம். MP40 வாங்கியாச்சு. மிச்சம் 100 ரூபாய்க்கு ஒரு மஷ்ரூம் வாங்கியாச்சு. ஓகே, அக்யூரசி பட் டபுள் டேமேஜ் ஸ்கின்னும் இருக்குது. ஸோ இந்த ஸ்கின் இப்போ புதுசாக அந்த ஸ்கின்னுங்கிறதுக்காக இதை வச்சுருக்கேன். இதை எனக்கு பர்மனெண்ட்டாக கிடச்சாச்சு. ஸோ போகலாம் போய் கொண்டே இருக்கலாம். M60 வச்சு லாங் ரேஞ்ச், MP40 ஃபார் த ஷார்ட் ரேஞ்ச் சொல்லி முடிக்கலாம். ட்ரிபிள் 9க்கு போயிட்டு வந்துடுச்சு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது ஃப்ரீ ஃபயர். ஸோ நீங்கள் உண்மையிலே ஒரு ஃப்ரீ ஃபயரில் பிளேயராக இருந்தால், ப்ரோ பிளேயராக இருந்தால், ஃப்ரீ ஃபயர் உங்களுக்கு விளையாட தெரிஞ்சால், நீங்கள் ஃப்ரீ ஃபயர் விளாண்டுக்கிட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்களும் பிளேயர் ஆக முடியும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். ஓமைகா, நம்மளுக்கு சரியான அடியை போட்டு விட்டானுங்க. ஸோ இந்த அடியை வாங்கிட்டு இனிமேல் இருக்க முடியாதான்னு சொல்லிட்டு நான் படக்குன்னு கீழே குடிச்சிட்டேன். நம்மளால் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்ட்டு நம்மளால் வர ஆரம்பிச்சிட்டான். சரிண்ணா, நம்மளால் வரானே போகலான்னு பார்த்தா சிக்கிக்கொண்டேன். அட்லீஸ்ட் கீழேயாவது இது பண்ணிட்டு அப்படியே மெதுவாக கீழே குடிச்சா நம்மளால் மேலேயே உட்காந்துக்கிட்டாங்க. இந்த போட்டை ஒரு கீழ் போட்டிருக்கேன்டா, வாடான்னு நானும் கூப்பிட்றேன், வரமாட்டேன். நம்ம வாடா தம்பி வாடா. 2 பேர் இருக்கிறானுங்க, 2 பேரும் சாக விட்டானுங்க. பார்த்தியா, அவனுங்க சாப்பிட்னு சொல்லி சாப்பிட்றவங்களாட்டி கீழே வச்சு ஜெயிச்சிட்டாங்க மேட்ச். அவனுங்க 2 பேர்த்தையும் என் டீம்லேயும் எனக்கு நிறைய எனிமிகள் இருக்காங்க என்பதை சொல்லிக்கிறேன். ஸோ
இப்போ இந்த அப்டேட்டுக்கு அப்புறம் கடைசி அப்டேட்டுக்கு அப்புறம் எக்ஸமேட்டுக்கும் எம்பவருக்கு பவர் ஏற்றிட்டு ஸ்கேருக்கெல்லாம் சுத்தமாக பவரை குறைச்சிட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு M4A1க்கு ஸ்கேர் கேக்கும் வாங்குறத விட்டு M4A1க்கும் ஸ்கின்னை வாங்க பாருங்கள். அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எக்ஸமேட்லாம் இப்போ நிறையா ப்ரோ பிளேயர்ஸ் எடுத்து அடிக்கிறாங்க, வெறித்தனமாக அடிக்குது. இந்த மேட்சும் 999 வந்துச்சுன்னா காண்டாவது முதல்ல நான் தான் சுட்டுட்டேன், நம்மளுங்கன்னு தெரியாமல். சரி விடு பார்த்துக்கலாம், இதுவே எனிமேஷாக இருந்து எதனா பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு ஸ்கோப் போட்டு பார்க்குறேன், ஒருத்தனும் தெரியல. ஒருவேளை அவனுங்க சைடு பேக் கொடுத்துருப்பானுங்களோன்னு சொல்லிட்டு சரின்ட்டு ஒரு மெடிக்கிட்ட போட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கில் வந்துருச்சு. இன்னொரு மெடிக்கிட்ட போட ஆரம்பிச்சிட்டேன். அது ஒருத்தன் ஆட்டம் காட்டுறான்ட, சேஃப் ஜோனுக்கு வந்து தான் ஆகணும், சேஃப் ஜோனை பார்த்துக்கலான்ட்டு நானும் கம்முனே இருந்து அந்த லூசு போய் ஒருத்தன் எங்கள் சைடு க்ளோவால் வச்சு விட்டான். வந்தான் சேஃப் ஜோன் வரும், அவனும் வந்தான், லைஃப்பை குறைச்சி விட்டான். போடு முடிச்சு விட்டாச்சு. ஓகே, நம்மளுங்க ரெஸ்கியூ பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். சொன்ன மாதிரியே ரெஸ்கியூ பண்ணானுங்க நம்மளுங்க. போடு வெறித்தனமாக எல்லா கிளியும் போட்டு வேக வச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இதே மாதிரி கலங்காரி மேட்ச் வேணுமா?